உங்கள் குழந்தைக்கு அடிக்கடி வீசிங் ப்ராப்ளம் வருதா? குழந்தைங்களுக்கு வீசிங் எபிசோடு வருவதற்கு மூணே முக்கியமான காரணம் தான். ஒன்று இன்ஃபெக்ஷன், ரெண்டாவது கிளைமேட் சேஞ்ச், மூணாவது டஸ்ட்டு. ஃபஸ்ட்டு இன்ஃபெக்ஷன் எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னா, குழந்தைங்களுக்கு வரக்கூடிய 80% இன்ஃபெக்ஷன் வைரஸ் இன்ஃபெக்ஷனால் தான் வரக்கூடியது. அதுவும் குறிப்பாக இன்ஃப்ளூயன்ஸா அப்படிங்கக்கூடிய ஒரு வைரஸ்னால் தான் ஏற்படுது. அதனால தான் இந்த வீசிங் ப்ராப்ளம் உள்ள குழந்தைங்களுக்கு வருஷத்துக்கு ஒரு தடவை ஃப்ளூ வேக்சின் அப்படிங்கக்கூடிய இந்த இன்ஃப்ளூயன்ஸா வேக்சின் போடுறதுனால 4 வகையான இன்ஃப்ளூயன்ஸா வைரஸ் மூலம் வரக்கூடிய இன்ஃபெக்ஷனை நாம் கண்ட்ரோல் பண்ணலாம். ரெண்டாவது கிளைமேட் சேஞ்ச். கிளைமேட் சேஞ்சை நம்மளால் சரி பண்ண முடியாது. குழந்தைங்களுக்கு குளிர்ந்த காற்று அடிக்கும் போதோ இல்லை மழை காலங்கள்லையோ வெளியே போகிறத முடிஞ்ச அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் இந்த மாதிரி கிளைமேட் சேஞ்ச் ஆகக்கூடிய நேரங்களில் டாக்டர்ஸ் ஒரு சில மெடிசின்ஸ் ப்ரெஸ்கிரைப் பண்ணுவாங்க. அதாவது அலர்ஜிக்கான சில மெடிசின்ஸ், இன்ஹேலர்ஸ்லாம் கொடுப்பாங்க. அந்த டைமில் நம்ம இந்த மெடிசின்ஸ்லாம் எடுத்துக்கிறதுனால வீசிங் எபிசோட்ஸ் வராமல் நம்ம தடுத்துக்கலாம். மூணாவது டஸ்ட்டு வீட்டுக்குள்ளேயும் இருக்கலாம், வீட்டுக்கு வெளியும் இருக்கலாம். வீட்டுக்குள்ளே டஸ்ட்டு குழந்தைங்களுக்கு படாமல் இருக்கிறதுக்காக குழந்தைங்களுடைய போர்வை, தலகாணி உரையெல்லாம் நம்ம வாரத்துக்கு ஒரு தடவை சுடுதண்ணியில் அலசுறதுனால டஸ்ட்டு மூலம் வரக்கூடிய அலர்ஜியை குறைக்கலாம். வீட்டில் ஃபேனோட அந்த விங்ஸுக்கு மேலே கூடிய டஸ்ட்டை கிளியர் பண்ணுறது, குழந்தைங்கள வீடு கூட்டும்போது அந்த ரூம்குள்ளே குழந்தை வராமல் தடுக்கிறது, வீட்டில் நாய், பூனை, கோழி இதெல்லாம் வளர்க்குறத அவாய்ட் பண்ணுறதுனால வீட்டுக்குள்ளே குழந்தைங்களுக்கு டஸ்ட்டு மூலம் வரக்கூடிய வீசிங் எபிசோட்ஸை நம்ம குறைக்கலாம். அவுட் சைட் குழந்தைங்க வெளியே விளையாடும்போது மண் தூசுக்குள்ளே போகிறத நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். ஸ்கூலில் ஃபஸ்ட்டு பெஞ்சில் குழந்தைங்க உட்காரும்போது அந்த சாக் பீஸ் தூள்லாம் குழந்தையோட மூக்கில் படும்போது அவங்களுக்கு இந்த வீசிங் எபிசோட்ஸ் வரலாம். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். வெளியே பஸ் ட்ராவல் பண்ணும்போதோ இல்லை எங்கேயாவது வெளியூருக்கு போகிறோம்னா நம்ம மாஸ்க் போடுறதுனாலையும் இந்த டஸ்ட்டு மூலம் வரக்கூடிய வீசிங் எபிசோட்ஸை நம்ம குறைக்கலாம்.